அப்பா, எப்படியோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சமையல் வேலைலாம் முடிச்சிட்டேன். அண்ணே வாங்கண்ணே, இங்கே வந்து சாப்பிடுங்க. வாங்கண்ணே, வந்து உட்காருங்க, சாப்பிடுவீங்க. வாங்க, உங்களுக்கு இட்லி எல்லாமே நிறைய செஞ்சுருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. சரிம்மா சாப்பிடுவோம். ஆமாம்மா சாப்பிடலாம் வா. துருமா செஞ்சதை பார்த்து நல்லா வாசனை மன தூத்துதுமா. வாமா சாப்பிடலாம் வாமா. சரிங்கண்ணே, நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்காக தானே செஞ்சு வச்சுருக்கேன், நீங்கள் போய் நல்லா சாப்பிடுங்க. நான் போயிட்டு மைலி என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வரேன். என்ன மைலி, ரெடி ஆயிட்டியா? சரி வா மைலி, சாப்பிட்லாமா? கண்ணு வா கண்ணு. அத்தை இதோ வரேன் அத்தை, சாப்பிட்ற அத்தை. என்ன அத்தை, சக்தி கிளம்பிட்டானா? அவனாமா 5 மணிக்கெல்லாம் ஏஞ்சி கிளம்பிட்டாமா. அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பார்த்துட்டு அவனை கூட்டின்னு வரணுமா. சரி, அவன் எப்படின்னா வரட்டும், நீ வந்து சாப்பிடு. கோயிலுக்கு கிளம்பணும்னு சொன்னியே, ரெடி ஆயிட்டியா? ஓகே அத்தை, நான் வரேன். நான் ரெடியாக தான் அத்தை இருக்கேன். கோயிலுக்கு இப்படியே போயிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு போயிட்டு சக்தி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன் அத்தை, சரிங்களா? இது பாருங்க பால், பத்திரமா படமா பார்த்துட்டு வந்தோம், ஓகேவா? தாளில் நம்ம படித்து எடுத்தோம். இப்போலாம் நம்ம தாளில் வந்துட்டு வந்து திராத்து விட்டுருது, ஓகேவா? இந்த நிறைய வேலை இருக்குது, நான் தொழிலுக்கு போயிட்டு வரேன். நீ பத்திரமா இருந்தேன்னா ஓகேவா? நான் சாயந்தரம் பார்த்துறேன். சரிங்க ஜெசிகா டாக்டர், நான் என் கால் நல்லா பார்த்துருக்கேன். நீங்கள் சாயந்தரம் வந்துடுங்க கோயிலுக்கு போயிட்டு, சரிங்களா? அட யாருப்பா நீ? தானம் ரூம் என்னப்பா பண்ணியிருந்துற? நீ என்னப்பா பண்ணுற? யாரு இந்த தானம் எந்த போனா? அட சத்தி டே, நான் தானே தானு. பார்த்து 4 நாள் வந்து பார்த்து மறந்து போயிட்டியா நீ? ஏன்டா டே இப்படி பண்ணுற சத்தி? அட நீ தான் தானுங்கோடா. நான் பார்த்த ஆளே சுத்தமாக ஃபுல்லாக மாட்டிட்டியே, தண்ணாடிலாம் போட்டுருந்துற. டேய் முடி மாற்றிட்டு சூப்பராக மாட்டியே தானு. அது நீ நான் அதிர்ச்சியாதுடா டே என்னத்து. சரி போதும் பேசுது, வா தலைமையில வா. நம்ம டைம் வச்சு ராஜப்படுத்துது. தார் எடுத்து தலைமையில வா. திரும்ப வந்து நீ டே தானு முத்துவாசம் தெரியுமாடா? இந்த வீட்டுக்கு மாமா பொண்ணு வந்துக்கிறான்டா. நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். மாமா பொண்ணு இல்லை ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்துடும். அதை கூட முக்கியமான விஷயம் தெரியாது அவனுது. அதோட முக்கிய விஷயம் தெரியுமா? அடுத்த மாதம் சரியாக நடக்க போதா சத்தி? அடுத்த மாதம் சரியாக நடக்க போகுது. வந்து நான் கன்ஃபார்ம் வந்து சேர்ந்துடணும். நண்பன் நட்டு வராமல் இருந்தேன்னா அவ்வளோதான். நீ சிரிப்பேத்துற உனக்கு கல்யாணமா? நினச்சா சிரிப்பா. அடே இது நான் சிரிப்பு தடவுது. டேய் சத்தி, நீ அவ்வளோதான் அப்படியே எப்படிதான் சிரிப்பு ஏற்றிருந்தானா? டேய் சரி வா, நான் மாமா பொண்ணு பார்த்துணும், நிறைய விஷயம் பேசணும். ஓகே அத்தை, நான் இப்போ டெம்பிளுக்கு போயிட்டு வரேன் அத்தை. நீங்கள் பத்திரமா வீட்டை பார்த்துக்கோங்க, மாமாவையும் பார்த்துக்கோங்க, அதாவது உங்கள் அண்ணன். சரி கண்ணு, நீ பார்த்து சாமியை கும்பிட்டு வா. நான் இங்கே பக்கத்தில் மாமி வீட்டுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆகுது, நான் பேசிட்டு வரேன். நீ பார்த்து போயிட்டு வா கண்ணு. ரோட்டில் எவனா வந்தாச்சுக்கோ, அப்படியே இச்சு போட்டுரு அவனெல்லாம் சும்மா விடாத, சரியா? யாருங்க நீங்கள்? ஏன் இங்கே தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? சாமி கும்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாமி கும்பிட்டு வரேன். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என் பேர் ஜெசிதா. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க. என்னோட பேர் மைலிங்க. நான் என் லவ்வர், அதாவது என்னோட மாமா பையன், அத்தை பையன் சக்தியை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் இன்னும் கொஞ்ச நாளில். அவனுக்கு அர்ச்சனை பண்ண வந்துங்க. நீங்கள்? நான் வந்து என் லவ்வர், அவன் பேர் சத்திங்க. அவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் வந்திருந்தேன். ஒன்றும் கல்யாணம் பண்ணிப்பேன் அவனே நான். அட பரவாயில்லையே, உங்கள் லவர் பேரும் சக்தி, என்னோட லவர் பேரும் சக்தி. நீங்களும் சக்தின்ற ஒருத்தனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, நானும் சக்தின்ற ஒருத்தனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆனால் ஒன்றுங்க, உங்கள் சக்தி என் சக்தி ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? சரி நல்லது. என் கல்யாணம் நடக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து என் கல்யாணத்தில் பங்கேற்கணும். என் வீட்டுக்கு கூட வாங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்தில் தான் இருக்குது, அந்த ராஜபேட் காலனி அந்த பக்கம். அட சூப்பராக போச்சுங்க. இந்த லவர் பேர் சக்தி, ஏன் லவர் பேர் சக்தி. சூப்பர். ஓகே, இந்த பாஜா தாண்டின்னு வரீங்களா? பாஜா சூப்பர் தாண்டிந்த, ரொம்ப அமைதியாக தாண்டிந்த, சூப்பர். இந்த செமந்த